எப்பொழுது இந்த மேளா முடிவடையும்? ஓம் சாந்தி. எப்பொழுது தந்தையின் அறிமுகம் அனைத்து ஆத்மாக்களுக்கும் சென்றடைந்து விடுகின்றதோ, அதாவது சேவை முடிவடைந்து விடுகின்றதோ, அப்பொழுது இந்த மேளாவும், அதாவது தந்தையும் குழந்தைகளும் சந்திக்கும் சந்திப்பு முடிவடைந்து விடுகின்றது. அதாவது சங்கமிகு முடிவடைந்து விடுகின்றது. பிறகு நாம் வீட்டிற்கு சென்று பிறகு நம்ம ராஜ்யத்தில் வந்து வந்து விடுகின்றோம். ஆகையால் எப்பொழுது சேவை முடிவடைந்து விடுகின்றதோ அப்பொழுது இந்த சந்திப்பும் முடிவடையும் என்று தந்தை நமக்கு கூறுகின்றார். ஆகையால் நாம் நேரத்தை அருகில் கொண்டு வருவதற்காக நாம் சேவையில் மிகவும் தீவிரமாக ஈடுபட வேண்டும். அனைவருக்கும் தந்தையின் அறிமுகம் கிடைத்தாக வேண்டும். இதற்காக நீங்கள் சேவை செய்ய வேண்டும் என்று தந்தை நமக்கு சொல்கின்றார். ஓம் சாந்தி.